இருமலுக்கான ஹோம் ரெமெடிஸ். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நான் இருமலுக்கான சில ஹோம் ரெமெடிஸை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இருமல் ஒரு இம்சையான விஷயம். தொண்டையில எரிச்சலையும் அரிப்பையும் உண்டாக்கி தொல்லை தரும். தொடர் இருமல் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சளிக்கும் இருமலுக்கும் வீட்டு மருந்தா கை கொடுக்கறது மஞ்சள். சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டா இது உடல்ல இருந்து நச்சுகளை அகற்றுது. மிளகுல நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இத மூச்சு திணறலுக்கான மருந்துல பயன்படுத்துறாங்க. விட்டமின் சி இருக்கிற மிளகு நோய் எதிர்ப்பு சக்தியை உடல்ல வளர்க்குது. ரத்த அழுத்தத்தை குறைக்கிற மிளகு கன்ஜெஷனுக்கு நல்ல ரெமெடியா இருக்கும். இதுவும் ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டா இருக்கு. இனி 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் போட்டு நல்லா கலக்குங்க. தேனும் மிளகும் கலந்த இந்த மஞ்சள் நீர் இருமல் நமக்கு நோய்கள் வராம தடுக்குது. இது ஒரு ஆன்டி பாக்டீரியல். பாடி pH லெவலை பேலன்ஸ் பண்ணி கண்ட்ரோல்ல வச்சுக்குது. சாதாரண சளியையும் இருமல் 10 மினிட்ஸ் கழிச்சு இத ஒரு கிளாஸ்ல வடிகட்டுங்க. இந்த ஜிஞ்சர் வாட்டரை இருமல் இருந்து ரிலீஃப் ஆக தினமும் பல முறை சாப்பிடுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற வீடியோகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.